தமிழகம் எங்கும் மேக்ஸ் கோல்டு, கேஷ் ஃபார் யுவர் கோல்டு. மேக்ஸ் கோல்டு நீங்க தங்க மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபினி எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்ட விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். பிக் டாபிக் வித் கார்த்திக் மாயகுமார். இன்னைக்கு நம்ம ஷோல முழுக்க பார்க்க போறது மோந்தா புயல் இருக்குல்ல, இது எந்த அளவுக்கு அதிவேகமாக கரையை கடக்க போகுது, எந்த இடம், அது மட்டும் இல்லை தீவிர புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னாங்களே, அதுவும் கிட்டத்தட்ட இப்போ படிச்சிருக்கேங்க. இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வங்கக்கடலில் உருவான மோந்தா புயல் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மசூலிப்பட்டினத்தில் இருந்து தென்கிழக்கில் 190 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுச்சு. காக்கிநாடாலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 270 கிலோமீட்டர் தென்கிழக்கு திசையில் நிலை கொண்டிருக்கு. ஸோ 2 டைரக்ஷனில் சேர்த்து சொல்கிறேன். மணிக்கு 15 கிலோமீட்டர் வேகத்தில் அது நகர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ளே இந்த நகரும் வேகம் இருக்குல்ல, இது மேபி அதிகரிச்சிருக்கலாம். இன்னைக்கு மாலை அப்படி இல்லைன்னா நைட்டு போல் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தீவிர புயலாக அது மாறும்னு முதல்ல கணிச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ மாறிடுச்சிங்க, தீவிர புயலா மோந்தா மாறிடுச்சு. மசூலிப்பட்டினம் அண்ட் கலிங்கப்பட்டினம் இதுக்கு இடையில எங்க ஆந்திராவில் தான், ஓகேவா, அங்கே தான் கரையை கடக்க போகுது. சரி, அங்கே தானே கரையை கடக்க போகுது, நமக்கு இங்கே மழை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அடித்து வெளியே ஊற்றிக்கிட்டு இருக்கு பாருங்க, ஃபுல்லாக மழை நைட்டில் இருந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மோந்தா புயல் கரையை கடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா 90 கிலோமீட்டர் வேகத்தில் ஆரம்பித்து 110 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இந்த காற்று வீசுகிற வேகம் இருக்குல்ல, அது இருக்குன்னு சொல்கிறாங்க. சென்னையில் 50 கிலோமீட்டர் வேகத்தோடு காற்று வீசலாம்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக புயல் அந்த பக்கமாக போனாலும் இந்த நியர் பகுதிகள்னு இருக்குது பார்த்தீங்களா, அது சார்ந்து சென்னையிலையும் தாக்கம் லேசாக இருக்கும். அதான் இந்த அளவுக்கு காற்றின் வேகம் இருக்குன்றாங்க. இதனால் கடலும் கண்டிப்பாக கொந்தளிப்போடு காணப்படும். இதனால் அரசு ஏற்கனவே மீனவர்கள் கரைக்கு திரும்பிடுங்க, இப்போதைக்கு எதுவும் மீன் பிடிக்கிற வேலைலாம் வேணான்ட்டு ஏற்கனவே கேட்டிருந்தாங்க. ஸோ மீனவர்களே உஷாராக இருங்க. காக்கிநாடா துறைமுகம் இருக்குல்ல, இங்கே பெரிய ஆபத்தை குறிக்கிற வகையில் 8ஆம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்குங்க. காக்கிநாடாவில் மெரினா பீச் இருக்குல்ல, அங்கே கடுமையான கடல் சீற்றம். அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சில முக்கியமான துறைமுகங்கள் இருக்குல்ல, அங்கே 1ஆம் எண் புயல் கொண்டோடு நிறுத்திடுவாங்கன்னு நினச்சா அங்கேயே நம்பர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. இல்லை ஹையஸ்டாக தான் அந்த பக்கம் காக்கிநாடா ஹார்பரில் இந்த அளவுக்கு 8ஆம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கு. ஸோ இன்னைக்கு நாள் முடியறதுக்குள்ளேயே புயல் கரையை கடந்துடும் சொல்லப்படுது. இந்த மோந்தா புயல் இருக்குல்ல, இதனால் சென்னை உட்பட பல மாவட்டங்களில் காலையில இருந்தே மழை கொட்டி தேய்த்திருக்கு. இன்னைக்கு இடிமின்னல் மழைக்கு எங்கெங்க வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி, தென்காசி, நெல்லை, திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், புதுவை இத்தனை பகுதிகளில் இன்னைக்கு மழை புழகம்னு சொல்லியிருக்காங்க. இந்த புயல் கரையை கடந்த பிற்பாடு வேற ஏதாவது இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அது இதுன்னு புதுசாக உருவாச்சு, கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா வடகிழக்கு பருவமழை மான்சூன் இருக்குல்ல, ஸோ கண்டிப்பாக உருவாகும். அது சார்ந்து இதுக்கப்புறமா தமிழ்நாடு இன்னும் அதிகமாக மழையை பார்க்க தான் போகுது. நம்ம சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக 800ல் 12 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. கத்திவாக்கம், விம்கோ நகர், மணலி இந்த பகுதிகளிலையும் நல்ல மழை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கணும், சென்னையில் பல பகுதிகளில் இருப்பீங்க, உங்கள் ஏரியாலையும் மழை குழந்து கட்டியிருக்கும். சென்னையிலேருந்து இந்த விசாகப்பட்டினம், விஜயவாடா, ராஜமுந்திரி இதுக்கெல்லாம் பயணம் மேற்கொள்ளவிருந்த 16 விமானங்களோட சேவை ரத்து பண்ணப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக மற்ற மோசமான வெதர் காரணமாகவே விமான சேவைகள் ரத்தாகும். இங்கே புயல் வேறு, ஸோ அந்த இடத்துல இன்னத்துக்கு விமான சேவைகள் கண்டிப்பாக ரிஸ்க் இல்லை. அதனால் 16 விமான சேவைகளை ரத்து பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே முன்னெச்சரிக்கை பணி காரணமாக தான். தமிழ்நாடு இந்த மோந்தா புயல் சார்ந்து ஓரளவுக்கு நாமளும் லைட்டாக அடிவாங்க ஆரம்பிச்சிருக்கோம்ல, களத்தில் ஒட்டுமொத்த கவர்மெண்ட்டும் இப்போ தீவிரமான பணியில் ஈடுபட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இவங்க தலைமையிலையும் இன்னொரு பக்கம் சென்னை மாநகராட்சியுமே இருக்காங்களே, அவங்க தலைமையிலையும் பல குழுக்கள் பிரிஞ்சு எந்த அளவுக்கு இந்த மழைக்காலம் சார்ந்து மக்களுக்கு களப்பணி ஆற்ற முடியுமோ அந்த அளவுக்கு ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் கண்டிப்பாக இது போல விஷயங்கள் அவங்களுக்கு ரொம்ப பெரிய மைலேஜை கொடுக்கும். நீங்கள் அது சார்ந்து பார்த்தாலும் சரி, அவங்களோட டியூட்டி அவங்க கரெக்டாக செய்கிறாங்கப்பா, இது சார்ந்து பார்த்தாலும் சரி, அந்த காட்சியில் முழுமையாக பார்த்துருங்களேன் அவங்களோட களப்பணி எந்த அளவுக்கு இருக்குன்னு.
இந்த மோந்தா புயலால் ஆந்திரா தமிழகத்தில் வெளுத்து கட்டிட்டு இருக்க மழை இருக்குல்ல, இதோட காட்சிகளையும் ஃப்ளட் அங்கங்கே ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு பாருங்க, அந்த காட்சிகளையும் இப்போ முழுமையாக இந்த தொகுப்பில் பாருங்கள்.
மக்களை இந்த கான்டென்ட் பொறுத்த மனசு ஒரு வினாதான் இருக்குது. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். தமிழகத்தை குறி வச்சபடியே புதிய புயல் இந்த முறை உருவாகும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ உருவான மோந்தா புயல் தமிழகத்தை டார்கெட் பண்ண புயல் கிடையாது. ஆனால் வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சதுன்னா அடுத்தடுத்து ஒரு புயலாக உருவாகும். இந்த வடகிழக்கு பருவமழை சீசனில் நம்ம சவுத் ஒட்டி பார்த்தீங்கன்னா இந்த மோந்தா தான் முதல் புயல். ஆனால் தமிழகத்தை டார்கெட் பண்ணி இதுக்கப்புறம் நம்ம புயலை பார்ப்போம்னு நினைக்கிறீங்களா? டிசம்பர் மாதம் டைம் இருக்குது, அதனால தான் கேட்குறேன். இதுக்கு எந்த வாய்ப்பு இருக்குது மக்களே? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் மேக்ஸ் கோல்டு, கேஷ் ஃபார் யுவர் கோல்டு. மேக்ஸ் கோல்டு நீங்க தங்க மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபினி எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்ட விற்கணும்னு அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் நண்பர் மாயம் ஸ்டுடியோஸ் நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமா ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமா தெரிவிங்க. வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம். இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.